இறைவனோட எல்லையற்ற மாண்பை இந்த பாட்டு எப்படி வர்ணிக்குதுன்னு பாப்போம். சிவபெருமான அப்படியே ஒளி வீசுற ஒரு பொற்குன்றாகவும் மாசற்ற முத்தாகவும் மாணிக்கவாசகர் காட்டுறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இருட்ல திக்கற்று தவிக்கிற ஒரு கப்பலுக்கு வழிகாட்டுற ஒளிமிக்க கலங்கரை விளக்கம் மாதிரி இந்த சுடர் பொற்குன்று உருவகம் நமக்கு செயல்படுது. அந்த பேரொளிய பார்த்த உடனே பக்தன் தன்னோட சொந்த இயலாமைய நினைச்சு உருக ஆரம்பிக்கிறான். இங்க ஒரு ஆழமான கேள்வி எழும்புது. என்னன்னா, உண்மையான பிரம்மாண்டத்தை நேர்ல உணரும்போதுதான் நம்மோட சாதாரண ஆசைகளோட வெறுமை நமக்கு குற்ற உணர்வா சுடுதோ? இந்த பிரம்மாண்டத்துக்கும் நம்மோட சிறுமைக்கும் நடுல இருக்கிற முரண்பாட்டுல இருந்து பிறக்கிறதுதான் ஆன்மாவோட தேடல். இது வெறும் பக்தி பாட்டு மட்டும் கிடையாதுங்க. கடல்ல இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சின்ன நீர்த்துளி எப்படியாவது மறுபடியும் தன் தாயான அந்த பெருங்கடலோடையே கலந்துட துடிக்குது இல்லையா? அந்த துடிப்பு தான் இது. சுருக்கமா சொல்லணும்னா, சாதாரண பந்தங்கள் எல்லாம் விட்டுட்டு பேரின்பமான அந்த பெருங்கடல்ல முழுமையா கலக்க துடிக்கிற ஒரு ஆன்மாவோட உணர்வுபூர்வமான பயணம் தாங்க இந்த பாடல். சுடர் பொன் குன்றை தோளா முத்தை வாழா தொழும்பு உகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பியமன் தடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா தன்னை தந்த என் ஆரமுதை உடைப்பட்டு இருப்பது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனித்தலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தாச் சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமித்து போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அள்ளூரு உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டு அலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே அல்லிக் கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானே சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளிப் புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேலயனும் மாலும் அகழப் பரந்தும் காணமாட்டா அம்மானின் மாநிலம் முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு என்ற நீர்மை எல்லாம் புகழப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே
அறிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்று என்று சொரிந்த கண்ணி சொரிய உள்நீ உரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பு ஆய் புரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே. இணைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தடித்து தடுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடி மலரா புனைய பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே. நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தினானாவிதத்தால் கூத்தும் நவிற்றி செக்கற் போலும் இருமேனே இகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே. தாதாய் மூயேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கு ஓர் மருந்தே பெரும் தேன் தில்க எப்போதும் ஏது ஆமணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாது போது ஆய்ந்து அணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கு எல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் மின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே என் பரவா என்று பாடி பாடி பணிந்து பாது பூப்போது அணைவது என்று கொல்லோ என் பொல்லா மணியை உணர்ந்தே.